Hi friends, welcome to Santosh Rooftop Farm. So என்னோட சேனல்ல பாத்தீங்க அப்படினா நான் நிறைய kittens சேல் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். So pure persian kitten, original persian kitten, triple coat, semi punch இல்ல doll face இல்ல punch இந்த மாதிரியான கேட்டகரி kittens மட்டும் நான் சேல் பண்ணிட்டு இருக்கேங்க. So இந்த மாதிரி kittens உங்களுக்கு வேணும் அப்படினா நீங்க வந்து இந்த டிஸ்ப்ளேல இருக்கிற நம்பர் வந்து என்னோட நம்பர் தான். So இந்த நம்பருக்கு வந்து நீங்க कांटेक्ट பண்ணுங்க. கிட்டனோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ரேட் வந்து 8000லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால் 8000 இருக்கிற கிட்டன் வந்து குவாலிட்டி கம்மி அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. பிகாஸ் கிட்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு லாட்டில் வந்து 7 கிட்டன் இருக்கும். ஒரு 7 கிட்டன் இருக்குது அப்படின்னா அதில் எல்லா கிட்டனுமே சேல் ஆகிருக்கும். லாஸ்ட் ரிமைனிங் 2 or 3 கிட்டன்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா வேலை முடியும் அப்படின்னு பார்ப்பாங்க. பிகாஸ் இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே எங்கிட்ட வாங்கிட்டு போகிற கிட்டன்ஸ் இருக்குல்ல, அவங்க வீட்டில் குட்டி போட்டது தான். ஸோ நெக்ஸ்ட்டு அவங்க அம்மா வந்து நெக்ஸ்ட்டு ப்ரெக்னென்சிக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ இந்த குட்டி இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா பால் குடிச்சிட்டே இருக்கும். அதனால் ஸோ ஒரு 1000 அந்த மாதிரி கம்மியாக கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு ரேட் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் ரொம்பவே ரீசனபிள் ரேட்டுக்கு நான் வந்து கிட்டன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஸோ ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும் கிட்டன்ஸ் எல்லாமே. ஒன்ஸ் நீங்கள் கிட்டன்ஸ் வாங்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்துகிட்டே இருக்கும். பிகாஸ் இந்த பர்ஷியன் கிட்டன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது வகையான பெட்ஸ். நிறைய பேர் இது வளர்த்திருக்க மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு எல்லா கைடன்ஸுமே எப்படி இது ப்ராப்பராக வேக்சினேஷன் பண்ணணும், ஸோ இது வந்து இன்டோர் பெட்டாக இருக்கனால எப்படி வந்து க்ரூம் பண்ணணும், எப்படி இதோட காது க்ளீன் பண்ணணும், அந்த மாதிரி எல்லா விஷயமே வந்து உங்களுக்கு ஃபுல் கைடன்ஸ் வந்து கொடுப்பேன். அது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸாக வந்து நான் சொல்லிடுவேன். ஸோ இந்த கிட்டன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மோஸ்ட்டாக கோயம்புத்தூர் ராமநாதபுரத்தில் எங்கள் வீடு இருக்குது. என் வீட்டில் தான் நீங்கள் வந்து இந்த கிட்டன்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கிட்டன்ஸ் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த வீடியோஸ் அனுப்புகிறேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்துகிட்டே இருக்கும். என்கிட்ட எப்போவுமே கிட்டன்ஸ் அவைலபிளாக இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப க்யூட் கிட்டன்ஸ், ரொம்ப ஹெல்த்தியான கிட்டன்ஸ் மட்டும் தான் நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் எனக்கு காண்டாக்ட் பண்ணுறீங்க கிட்டன்ஸ் சேல் பண்ணி கொடுக்க சொல்லி. ஸோ எனக்கு கிட்டன்ஸ் பார்த்தாவே தெரிஞ்சிடும் கிட்டனோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு ஓரளவுக்கு பார்த்தாவே கண்டுபிடிக்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா கிராஸ் கிட்டன்ஸ் எல்லாமே எனக்கு அனுப்புகிறீங்க. ஸோ அந்த மாதிரி கிட்டன்ஸ்லாம் நான் எதுவுமே எடுக்கிறது கிராஸ் கிட்டன்ஸ்லாம் கொடுக்குறது இல்லை. பிகாஸ் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாளைக்கு குட்டி போட்டுச்சு இல்லை ப்ரீடிங்க்கு வேணுனாலுமே அவங்க வந்து இந்த வாங்கிட்டு போகிறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுவாங்க. பெட் லவர்ஸ் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ முடி இவ்வளோ ஜாஸ்தியாக சூப்பராக குவாலிட்டியாக இருந்தால் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டனே சூப்பராக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 4 months கிட்டன். ஒரு கால் ஆகட்டும், பின்னாடி கால் வந்து பெண்டாக இருக்கணும். பர்ஷியன் கிட்டன்னாவே பின்னாடி கால் வந்து அந்த ஆங்குலேஷன் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹெட் எல்லாமே உங்களுக்கு பெருசாக சூப்பராக இருக்கும். கிட்டன் பார்க்குறதுக்கே உங்களுக்கு செம குவாலிட்டியாக இருக்கும். எல்லாமே ட்ரிபிள் கோட் கிட்டன்ஸ் தான். அந்த ஹேரோட லேயர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரிபிள் கோட் லேயர்ஸ் வந்து இருக்கக்கூடிய சூப்பரான கிட்டன்ஸ் எல்லாமே நிறைய கலர்ஸில் இருக்குங்க. கிட்டன்ஸ் வந்து நிறைய கலர்ஸில் எங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். எவ்ரி மந்த் வந்து எங்கள்கிட்ட கிட்டன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ பியூர் ஒயிட்லேயில் இப்போ நிறைய கிட்டன்ஸ் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் ப்ரீட் தான். ஸோ பியூர்லி ஒரு அப்பார்ட்மெண்ட் ப்ரீட் தான் இந்த ப்ரீடு. ஸோ நீங்கள் வந்து வெளியெல்லாம் விடாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சு கூட வளர்த்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தி வீடியோ.